कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे
ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துர்கா மாதாஜி, நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாமா? எஸ் மாதாஜி, குரூப்ல ரிமைண்டர் போட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இன்னைக்கு யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். நேற்று ஜானகிராமன் பிரபுஜி வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. வந்துட்டாரு அன்னைக்கு? இன்னைக்கு இன்னும் வரல மாதாஜி. அவர் லேட்டா வர்றாருன்னு நினைக்கிறேன். எஸ் மாதாஜி. நடுவுல வந்து ஹேண்ட் ரைஸ். இன்னைக்கு யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் வாசிக்கலாமா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இந்த 3 மணி செஷனுக்கு உங்க எல்லாரையும் நான் கூட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது புருஷோத்தம யோகா, யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவர் வந்து ஒப்புயர்வற்ற ஒரு தெய்வீக ஆளுமை. அவரை பத்தி தான் நம்ம வந்து இந்த சாப்டர்ல படிக்க போறோம். அவர் என்னென்ன நமக்கு சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நன்றியை தெரிவிச்சுட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே
வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. நம்ம நேற்று 14 சாப்டர் பார்த்தோம். அதுல குணங்களை பத்தி நம்ம படிச்சோம். முக்குணங்களோட நிபந்தனை அது எப்படியெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துது, அதுகிட்ட இருந்து நம்ம எப்படியெல்லாம் அது என்னென்ன அதோட செயல்கள். சத்துவ குணத்துல இருக்கவங்க எப்படி இருக்கிறாங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க எப்படி இருக்கிறாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்க, எதனால அவங்க கட்டுப்படுறாங்க அந்த குணத்துக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் 14.1 இருந்து 9 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அப்புறம் அதோட குணாதிசயங்கள், செயல்களில் மற்றும் இறப்பு, அதாவது இறந்த பிறகு எந்தெந்த குணங்கள்ல யார் ஒருத்தவங்க மரணம் அடைகிறாங்களோ அவங்க எந்த உலகத்துக்கு போறாங்க, திரும்பி எப்படி இங்க பூமிக்கு வர்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை 14.10 இருந்து 14.80 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல படிச்சோம். அப்புறம் அந்த முறைகளை மாற்றுதல், அதாவது ஒவ்வொரு குணத்துல இருந்து 3 குணங்களுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு நேரம் மேல ஓங்கும், ஒரு குணம் மேல ஓங்கும், மற்ற 2 குணங்கள் கீழ் நோக்கி தள்ளும். அந்த மாதிரி என்ன செய்யும், குணங்கள் அப்பப்ப ஒன்னோட ஒண்ணு போட்டியிடுது. நாம எந்த குணத்துல நம்மள உயர்த்திக்கணும் அப்படிங்கிறது, அதன் மூலமா நம்ம என்ன அடையணும், இந்த குணங்களை இந்த 3 குணங்கள் தான் என்ன செய்யுது, நம்மள இந்த உலகத்துல பிறக்க வைக்குது. அதுல இருந்து நம்ம விடுபடணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பகவான்கிட்ட நம்ம என்ன செய்யணும், பக்தி தொண்டாற்றணும். அப்ப பக்தி தொண்டாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்தை பத்தி நாம புரிஞ்சுக்கணும். அதைத்தான் நம்ம இன்னைக்கு சாப்டர்ல படிக்க போறோம். இதுல 15th சாப்டர்ல அதை பத்தி தான் சொல்லி இருக்கிறாங்க. பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் நாம இந்த உலகத்துல இருந்து மனசை என்ன செய்யணும், பற்று இருக்கணும். இந்த உலகத்துல பற்ற வச்சுக்கிட்டு இருந்தோம்னா பகவான் மேல பற்று வைக்க முடியாது. அதனால இந்த உலகத்து மேல உள்ள பற்ற ஆசையை குறைச்சிட்டு அதுல இருந்து நம்ம என்ன செய்யணும், பகவான்கிட்ட போய் சரணடைதல் மூலமா நம்ம பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது 15.1 இருந்து 5 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஜட உலகத்தில் இருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல். இந்த உலகத்திலிருந்து பகவானோட உலகத்துக்கு நாம போகணும்னா அதுக்கு நாம என்னென்ன முயற்சி எடுக்கணும், அது செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் 15.6 இருந்து 15.11 உள்ள ஸ்லோகங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் இந்த உலகின் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை உணர்தல். நமக்கு இந்த உலகத்துல யார் நம்மளை காத்து அளிக்கிறா, பகவான் தான் நம்மள இங்க காக்குறாரு.
அவரை தவிர நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்க யாரும் இல்லை. உலகத்தையும் படைச்சு அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் நமக்கு கொடுத்து வேதங்கள் எல்லாம் கொடுத்து நம்ம என்ன செய்யறாங்க, நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வசதி எல்லாம் கொடுத்து நம்மளை காப்பவர் யாரு அப்படின்னா பகவான் தான். அதை பத்தி விஷயங்கள் 15.12 இருந்து 15 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம். வேதாந்தங்கள்லயும் வேதங்கள்லயும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அதோட சுருக்கமா இங்க என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அதன் மூலமா வேதங்களை படிச்சு நம்ம கத்துக்கிறதன் மூலமா நம்ம என்னத்தை அடைய முடியும், பகவானை சென்று அடையிறது தான் நம்மளோட வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படிங்கிறத உணர்றதுக்கு தான் அந்த வேதங்கள் எல்லாமே வந்திருக்குது. அதை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், பகவானை சென்று அடையணும். அதான் வேதங்களோட குறிக்கோள். அதை பத்தி விஷயங்கள் 15.16 to 20 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம அதை விரிவா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तम योगः। श्री भगवानुवाच ऊर्ध्वं दक्षागम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார். பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகத்தை இந்த பௌதீக உலகத்தை ஒரு ஆலமரத்தோட ஒப்பிட்டு இங்க சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஆலமரம் எப்படி இருக்கு அப்படிங்கறதுதான் இங்க பக்கத்துல இந்த ஆலமரம் கொடுத்துருக்குறாங்க. மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேல் நோக்கிய வேர்கள்னா எங்க அது தொடங்குது அப்படின்னா, பிரம்மலோகம் சத்தியலோகத்துலதான் என்ன செய்யுது, அதோட வேர் இருக்குது. அதோட கிளைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னா கீழ் நோக்கி வருது. இந்த மாதிரி ஒரு மரத்தை நம்ம அந்த பௌதிக உலகத்துல நம்மளால பார்க்க முடியாது. இது அப்படின்னா எப்படி இது புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு தண்ணியில நம்ம பார்த்தோம்னா ஒரு பிரதிபிம்பம் தெரியும். ஆற்றங்கரை ஓரத்துல ஒரு மரம் நிக்குது அப்படின்னா அந்த மரத்தோட நிழல் பிம்பம் இதுல இருக்கும், தண்ணியில தெரியும். அப்போ அந்த மரத்தை தண்ணியில தெரிகிற மரம் எப்படி இருக்கும்னா தலைகீழ தெரியும். அப்படிதான் இந்த மரம் நமக்கு தலைகீழா காட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா அதோட உண்மையான வேறு எங்க இருக்கு, அது ஆன்மீக உலகத்துக்கு போகுது. உண்மையான ஆன்மீக உலகம்தான் அந்த உண்மையான ஆலமரம். ஆக்சுவலா அது உண்மை ஆன்மீக உலகத்தையும் பௌதீக உலகத்தையும் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இங்க ஒரு ஆலமரத்தோட ஒப்பிட்டு இங்க காட்டியிருக்கிறாங்க. அதோட வேர்கள் எங்க இருக்கு, மேல் நோக்கி செல்லுது அப்படின்னா பிரம்மலோகத்துல இருந்து தொடங்கி கீழே வரையிலும். அதுக்கு கீழே பாக்கி எத்தனை உலகம் இருக்கு, 13 உலகங்கள் இருக்கு இல்லையா. மொத்தம் 14 உலகங்கள்ல அந்த 13 உலகத்துக்கும் எப்படி இறங்குதுன்னா வேர்கள்லாம் இறங்குது. அதுதான் மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் கொண்டது. வேத பதங்களை இலைகளாக கொண்டது. இது வேத மந்திரங்கள்லாம் தான் இதுக்கு இங்க இலைகளா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேத இலைகள்லாம் எதுக்காக அந்த வேத மந்திரங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேத மந்திரங்களை படிச்சு நாம என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும், பகவானை புரிஞ்சுக்கணும். வேதங்களோட நோக்கமே அதுதான், பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக தான் வேதங்கள்லாம் வந்தது. ஆனா நாம என்ன செய்யறோம், அதை மேல அது முக்கியமான குறிக்கோளை விட்டுட்டு முன்னாடி கர்மகாண்டா பகுதின்னு இருக்குது வேதங்கள்லயே. அதாவது நம்ம இந்தந்த செயல்கள் செஞ்சா நமக்கு இந்தந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கர்மகாண்டாவும் வேதங்கள்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை மட்டும் நம்ம என்ன எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், இந்த பலநோக்கு செயல்கள்லயே நம்ம தொடர்ந்து இங்கேயே இருந்து மாட்டிக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அததான் இங்க சொல்லியிருக்கு. அப்புறம் இந்த இது கிளைகள்லாம் எப்படின்னா, இந்த கீழ் நோக்கி வர அந்த கிளைகள்லாம் பல்வேறு கிரகங்கள், கீழே என்னென்ன கிரகங்கள்லாம் நமக்கு தெரியுமோ அந்த கிரகங்கள்லாம் தான் இங்க கிளைகளா சொல்லப்பட்டிருக்கு. இலைகள் வேத மந்திரங்கள்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பழங்கள், இதுல பழங்கள்லாமும் இருக்குது. அந்த பழங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, நம்ம இப்ப நம்மளோட வாழ்க்கையில தர்ம அர்த்த காம மோட்சன்னு 4 விஷயங்களை நோக்கிதான் நம்ம வாழ்க்கை இருக்கோம். அதாவது அறம் பொருள் இன்பம் வீடுன்னு நம்ம சொல்லுவோம். இது நம்ம எல்லாருமே என்ன செய்வோம், இந்த 4 வழிகள்ல தான் நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் என்ன செய்யுது, இந்த பொருள் உலகத்துல பழங்களா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஆன்மீக மரத்தோட பிரதிபிம்பம்னு இதை நம்ம படிச்சுட்டோம். இத நம்ம தண்ணியில பாக்குற மாதிரி நம்ம இதை உருவகப்படுத்திட்டு நம்ம இதை பார்க்கணும்.
இது வந்து இது எதனால் அமைஞ்சிருக்கு அப்படின்னா இது ஆசையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இந்த மரம் வந்து எதன் அடிப்படையில் அமைந்ததுன்னா ஆசை, டிசையர். இந்த பட்டுக்கு பாருங்க, டிசையர் ட்ரீ அப்படின்னு சொல்லக்கூடியது இது. அதனால நாம என்ன செய்யணும், அது வந்து அருவ பிரம்மத்துல இருக்கிறாங்க இல்லையா, அருவவாதிகள்லாம் என்ன செய்யறாங்க, இதையே கொஞ்சம் மாற்றி அவங்க சொல்றாங்க. இந்த வேர் வந்து பிரம்மலோகத்துல இருந்து தொடங்குற வாசி அவங்க என்ன சொல்றாங்க, மூலவேர் பிரம்மன், அதுல இருந்து என்ன செய்யுது, பிரகிருதி வருது, புருஷர், அதாவது புருஷன் நம்மள சொல்றாங்க, புருஷர்ல வருது, 3 குணங்கள் வருது, பஞ்சமகா பூதங்கள் வருது, அப்புறம் 10 புலன்கள், அப்புறம் என்ன செய்யுது, மனம், இந்த மாதிரி ஒவ்வொன்னா அதுல இருந்து வெளியில வருது அப்படின்னுட்டு அவங்க வந்து ஒரு கணக்கு சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பிரியுது ரெண்டும். ஒரு 180 டிகிரி கீழே வந்து பூலோகம், அந்த பௌதிக உலகம் இருக்குன்னா, அதே 180 டிகிரி இங்க வந்து மேல வந்து ஆன்மீக உலகம் இருக்கிறதா அருவவாதிகள்லாம் வந்து சொல்றாங்க. இது எப்படி பார்த்தாலுமே இது ஆன்மீக உலோகத்தோட ஒரு திரிபடைந்த பிம்பம் அப்படிங்கறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாரு. எதுக்காக இந்த வேதங்களை அறிந்தவன், எதுக்காக நம்ம இந்த வேதங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், வேதங்களை படிக்கிறதுனாலதான் பகவான் கிருஷ்ணரை வந்து நாம வந்து புரிஞ்சுக்க முடியும். அது வந்து அதுக்குதான் வந்து இந்த மரத்தை ஒப்பிட்டு நம்ம வந்து வேத கல்வியை தான் இங்க முக்கியமா சொல்லி இருக்கிறாங்க. வேதங்களை உணராதவங்க வந்து பகவானை புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம். ஒருவேளை புரிஞ்சுக்கிட்டவங்க யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க இந்த பௌதீக உலகத்தை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இதை விட்டு வெளியேறதுக்கான வழியையும் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது. இதுலயும் அதேதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த மரமே கொஞ்சம் டீட்டெயிலா இங்க கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அதுதான். இங்க பாத்தீங்கன்னா மேல் கிளைகள்லாம் என்ன இருக்காங்கன்னா தேவர்கள்லாம் வாழறாங்க. இந்த கிளைகளோட மேற்பக்கத்துல தேவர்கள், அதான் தேவ உலகம் மேல இருக்கு இல்லையா, அது. கீழ்பக்கத்துல எல்லாம் என்னவா இருக்காங்கன்னா மனிதர்கள், நம்மளை போன்ற மனிதர்கள், விலங்குகள் அப்படின்னு இதெல்லாம் இருக்கு. அதுக்கு கீழே பாதாள உலகத்துல இருக்க அந்த உயிர்வாழிகள்லாம் இங்க இருக்கிறாங்க. இந்த இலைகளோட ஒவ்வொரு இலைகளுக்கும் நுனியா வந்து என்ன செய்யுது, சின்ன நுண்ணிய கிளைகள்லாம் அதுல இருக்கு இல்லையா, அதாவது சல்லி வேர் மாதிரி எல்லாம் இருக்கும். அது மாதிரி இதுல எல்லாம் வந்து என்னது, இந்த நம்மளோட ஐம்புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, அதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா மொட்டுக்கள் மாதிரி இங்க வந்து மென்மையா இங்க கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் இந்த பௌதீக உலகத்தை ஒரு அரச மரத்தோட அல்ல ஆலமரத்தோட ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை விட்டு விடுபட்டு இங்க மேல அந்த பிரஜா நதியை கடந்து பகவான்கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டு நம்ம என்ன செய்யறோம், இங்கேயே என்ன செய்யறோம், இந்த கிளையில இருந்து இந்த கிளை, இந்த கிளையில இருந்து இந்த கிளை அப்படின்ட்டு நம்ம வந்து என்ன செய்யறோம், மாறி மாறி பிறவி எடுத்துக்கிட்டு இதுல துன்புற்றுட்டு இருக்கிறோம். அப்படிங்கிறதுக்குதான் இதுக்கு ஒரு உதாரணமா இந்த மரத்தை காட்டி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. अतश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृता विषयप्रवालाः अतश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्ण माताजी. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகிறது. அதாவது இப்போ ஒரு மரம் வைக்கிறோம், ஒரு செடி வைக்கிறோம்னா அதுக்கு வந்து தண்ணி வேணும்ல, நீர்ப்பாசனம் பண்ணுவோம் இல்லையா, அப்பதான் அந்த செடியோ மரமோ என்ன செய்யும், செழிச்சு வளரும். அத மாதிரி இந்த பௌதீக உலகங்கிற இந்த அரச மரம், ஆலமரம் வளர்றதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா இந்த ஜட இயற்கையோட முக்குணங்கள் அது வந்து என்ன செய்யுது, தண்ணி மாதிரி இதுக்கு வந்து வளப்படுத்துது. இந்த உலகத்தை வாழ வைக்கிறதே அந்த 3 குணங்கள் தான். அதுலதான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாட்டிட்டு இருக்கிறோம். மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. இந்த கிளைகள்லாம் எப்படின்னா மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிச்சிட்டு இருக்கு. அப்புறம் உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள், இப்ப சொன்னோம் இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, அந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் வந்து உபகிளைகள், சல்லி வேர் மாதிரி இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து நம்மளோட புலனின்ப விஷயங்கள். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த மாதிரி நம்ம என்ன செய்வோம், ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைன்னா என்ன செய்வோம், அது மேல விருப்பு வெறுப்பு அப்படின்னலாம் நம்ம என்ன பண்ணுவோம், வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம், ஒரு செயலை செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பலநோக்கு செயல்களா அது செய்யறதுக்கு ஒரு பதிலுக்கு ஏதாவது நம்ம ஒண்ணு பிரதியுபகாரம் பண்ணுவோம் இல்லையா.
அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல தான் இந்த பலநோக்கு செயல்களால் இந்த வேர்கள்லாம் என்ன பண்ணிருக்கு, பந்தப்பட்டிருக்கு. அப்படின்னா நாம தான் அதுல வந்து பந்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத செய்வோம். இதோட மூல வேர் எங்க இருக்கு, பிரம்மலோகத்துல இருக்கு. அததான் வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। न रूपमस्तेन ततोपलभ्यते नान्दो न चापि न च सम्प्रतिष्ठा श्रद्धं सुदीर्घमग्नम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा तदपदं तत्परिमार्गितव्यं यस्मिन् कदा न निवर्तन्ति भूयः तदेव चात्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुरा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம பார்த்ததுல வந்து இந்த மரத்தோட வேர் மேலையும் கீழ் இலைகளும் இருக்குங்க. இதோட ஆன்மீக உண்மையான உலகம் வந்து மேல இருக்கு, இதோட பொய்யான ஒரு உலகம் பௌதிக உலகங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல, அதுதான் ஆன்மீக உலகத்துல இருக்குது. இது வந்து எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. நமக்கு தெரியுமா இந்த உலகம் வந்து எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது? நம்மளால இந்த வான உலகத்திலேயே நம்ம வந்து கண்டு கட்டிய தூரம் பார்த்தா இந்த ஆகாயம் தான் நமக்கு தெரியுது. அதுக்கு மேல நம்மளால எதுவும் புரிஞ்சுக்க முடியல. அதனால இந்த பௌதிக குலம் எங்க ஆரம்பிக்குது, எங்க தொடங்கி இருக்கு, எவ்வளவு தூரம் அது விரிஞ்சு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இப்ப வந்து ஒரு ஒரு உதாரணமா இப்ப நம்ம சொல்லலாம். இப்ப நம்ம உங்களோட அப்பா யாரு அப்படின்னு உன்னோட தந்தை யாரு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து அவங்களோட தந்தைய சொல்லுவாங்க, அவங்களோட தந்தைய சொல்லுவாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரா போயிட்டே இருந்ததுன்னா அது கடைசியா நம்ம எங்க போகும், முடிவு பிரம்மன்ட்ட போகும். நம்ம ஏன்னா எல்லாம் பிரம்மன் தான், நம்ம பிரம்மா தான் நம்ம எல்லாருமே நம்ம படைச்சவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா பிரம்மாவை படைச்சவர் யாரு, கர்ப்பகதாயி விஷ்ணு. அவரோட நாபி கமலத்துல இருந்து தான் அவர் வந்தாரு இல்லையா? அதனால பிரம்மாவை படைச்சவர் விஷ்ணு. அந்த விஷ்ணு எங்க இருந்து வந்தாரு, பகவான் கிருஷ்ணரோட விரிவங்கமா வந்தவர். அதனால நாம என்ன பண்ணணும், நம்மளோட இதை வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளோட என்ன பண்ணணும், இந்த பௌதீக பிம்பமா இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து உண்மையானதல்ல, பொய்யானது அப்படிங்கிறத நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஆன்மீக சங்கத்துல இணைஞ்சு பக்தர்களோட சங்கத்துல அவங்க மூலமா அவங்க ஒரு கல்வி, அவங்கள்ட்ட ஒரு வேத ஞானத்தை வச்சிருப்பாங்க இல்லையா, அது மூலமா நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்துல இருந்து ஒரு நம்ம பற்றை வந்து அறுக்கணும். அது எப்படி வந்து அந்த பற்றை அறுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த மரத்தை எப்படி வெட்டி சாய்க்கணும் அப்படின்னா, அந்த பற்றின்மை அப்படிங்கிற அந்த கோடாரியால வெட்டி சாய்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எப்ப இந்த உலகத்தை பௌதிக பற்ற விடுறோமோ அப்ப வந்து என்ன செய்வோம், ஆன்மீகத்துல முன்னேறப்படுவோம் அப்படிங்கறதுதான் இதோட பொருள். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இதோட மூலம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே போனோம்னா, இப்ப சொன்னோம் இல்லையா, அப்பா அப்பா தாத்தா தாத்தான்னுட்டு போய் பிரம்மான்னு போய் பிரம்மாவுக்கு அப்புறம் வந்து விஷ்ணுகிட்ட போய் விஷ்ணுகிட்ட வந்து எங்க போவோம், பகவான் கிருஷ்ணர். அவரோட பாத தாமரை திருவடிகள் தான் வந்து மூலம் அப்படிங்கிறத உணர்ந்துட்டோம்னா நாம என்ன செய்வோம், அவர்கிட்ட போய் நம்ம வந்து சரணடைவோம். அப்படி சரணடைகிறதால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிறப்பு இறப்புல இருந்து விடுதலை கிடைக்கும். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। निर्माण मोहाजित संग दोषा अध्यात्म नित्या विनकृत कामः द्वन्द्वैर्विमुक्ता सुख दुःख संज्ञै गच्छन्त्यमूढा पदम् अव्ययं तत्। हरे कृष्ण माताजी। இல்லதான் சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல, பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், மாயையில மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து ஒரு பொய்யான ஒரு கௌரவத்தை வச்சுட்டு இருக்கிறோம். அது உண்மையானதெல்லாம் கிடையாது. கௌரவம் எல்லாம் சும்மா நம்மளா மனசுக்குள்ள ஏற்படுத்திக்கிறதான். அந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு கௌரவம், மயக்கம், இந்த மாதிரி ஒரு மாயையான இந்த இதுல வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மாட்டிட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த உலகத்துல வந்து என்ன செய்யறோம், கஷ்டப்படுறோம்.
நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள ஆசையை நம்ம முதல்ல துறக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆசையை நிறுத்திட்டு இன்ப துன்பம் என்னை இருமையை ஒழித்து விட்டு மயக்கம் வராமல் இருப்பவர்கள் என்ன செய்வாங்க, பகவான்கிட்ட போய் சரணடைவாங்க. சரணடைவது எவ்வாறு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குவாங்க. நாம என்ன செய்வோம், இங்க இருக்க பூமி, இங்க இருக்க நிலம், இந்த வீடு, இந்த வாசல், இது எல்லாம் வந்து நமக்கு வந்து சொந்தம் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். இந்த பொருள் மேல ஒரு பற்று இருக்கும். இந்த நம்ம இறக்க போறது நமக்கு உறுதின்னு நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம மேல மேல செல்வத்தை என்ன பண்றோம், சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த செல்வத்தை சேர்த்து வீடு கட்டுறது, கார் வாங்குறது அப்படின்னு நம்மளோட வாழ்க்கை வசதிகளை வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கோம் இல்லையா. அதெல்லாம் வந்து என்னதுன்னா தவறான செயல்கள், காமம். அது வந்து பௌதிக காமம். அதனாலதான் நமக்கு வந்து இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது. நம்ம வீடு கட்டி வீடுக்குள்ள குடி போகும்போது இன்பம் அடைகிறோம், அப்புறம் நமக்கு கஷ்டம் வரும்போது என்ன செய்யறோம், துன்பம் அடைகிறோம். இது எல்லாமே வந்து எதனால வருது, நம்மளோட அந்த தவறான இதுதான், மயக்கம்தான் காரணம் அப்படிங்கிறது. இது எதுவுமே நமக்கு சொந்தம் கிடையாது. இன்னைக்கு உயிரை விட்டுட்டோம்னா நாளைக்கு நம்ம இது யாராவது உயிரை விட்டுட்டு போகும்போது அந்த உயிர் கூடவே இந்த வீடு வாசல்லாம் அனுப்புனவங்க இருக்கு, பார்த்துருக்கீங்களா? ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்ம கூட வராது, எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. இங்க இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யும், ஒண்ணு கூட ஒத்த பைசா கூட நம்ம கூட வராது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போது நம்ம இந்த உலகத்துல இருக்க ஆசையை அறுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பகவான்கிட்ட சரணடைகிறது எப்படி, நித்தியமான இந்த ராஜ்யத்தை சென்று அடையிறது எப்படி அப்படிங்கறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான முயற்சி எடுப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எனக்கு கோஹோஸ்ட் பண்றீங்களா? நான் லீவ் பண்ணிட்டு திரும்ப ஜாயின் பண்ணதுனால கோஹோஸ்ட் பண்ண முடியும். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. நருத்பாசதே சூரியோ நசசாங்கோ ந பாவகः யத் தத்வா ந நிவர்த்தந்தே தத் தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன, அது இயற்கையாவே பிரகாசம், சுயம் பிரகாசம் உடையது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கார். ஆன்மீக உலகத்துல எல்லா கிரகங்களும் சுயம் பிரகாசமானவை. அதுக்கு வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒளியை கொடுக்கிறவரே பகவான் தான். அப்படிங்கும்போது அங்க வந்து என்ன தேவையில்லை, சூரியன் தேவையில்லை, சந்திரன் தேவையில்லை, நெருப்பு தேவையில்லை, மின்சாரம் தேவையில்லை அப்படின்னு வைகுண்ட லோகங்கள்லாம் வந்து என்ன செய்யுது, அந்த அளவுக்கு ஒளி பொருந்தியதா இருக்குது. அந்த ஒளி எங்க இருந்து, அதோட ஒளிதான் வந்து இங்க வந்து பிரம்மஜோதியா வந்து நாம வந்து உணர்றோம். அந்த வைகுண்ட லோகங்களுக்கு ஒளி எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னா, பகவான் கோலோக விருந்தாவனத்துல இருந்து அங்க இருந்து வந்து பிரகாசம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்ம ஜோதியோட ஒளியினாலதான் இந்த மகத்தத்துவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜட உலகம் வந்து என்ன செய்யுது, மறைஞ்சிருக்குது. அது வந்து மகத்தத்துவம் என்ன பண்ணுது, அந்த பிரம்ம ஜோதியோட ஒளிய நமக்கு காட்டாம நம்ம வந்து மறைச்சு நிக்குது. அதனால நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து இங்க நமக்கு இது தெரியாது, வெளிச்சம் தெரியல, நமக்கு எல்லாம் சூரியன் தேவைப்படுது, சந்திரன் தேவைப்படுது, நெருப்பு மின்சாரம் எல்லாமே நமக்கு இல்லைன்னா என்ன செய்வோம், இருட்டுலதான் இருப்போம். அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. இப்படிப்பட்ட அந்த பரம வாசஸ்தலம்னு சொல்லக்கூடிய அந்த பகவானுடைய உலகத்துக்கு சென்றடைகிறவங்க வந்து என்ன செய்வாங்க, இங்க திரும்பி வரமாட்டாங்க. அவங்க அங்க வந்து நித்தியமான வாழ்வு, நித்தியமான அறிவு, நித்தியமான ஆனந்தத்தோட பகவான்கிட்ட இருக்க குணங்கள் தான் அது எல்லாமே. சச்சித் ஆனந்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகவானுடைய அந்த குணங்களோட அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆனந்தமா வாழ்வாங்க. அப்படி வாழறதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம இந்த பற்ற அறுக்கணும். பற்றின்மை அப்படிங்கிற கோடாயை கொண்டு இதை நம்ம வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து இது வந்து இந்த கோலோக விருந்தாவனத்துல வந்து பகவான் என்ன செய்யறாரு, அங்க அழகழகா வந்து பலர்கள் மலர்ந்திருக்கு, பறவைகள் எல்லாம் வருது, நீர்வீழ்ச்சி இருக்கு, மயில், குயில், கிளி எல்லாம் இருக்குது. சந்தோஷமா என்ன பண்றாரு பகவான், அங்க நித்திய லீலை புரிஞ்சுட்டு இருக்கிறாரு. சந்தோஷமா அங்க இருக்கிற அத்தனை உயிர் வாழினங்களும் என்ன செய்யறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படிங்கிறது இதன் மூலமா நமக்கு
இந்த படம் மூலமா எப்படி நித்திய லீலைகள்லாம் ஒரு பகவானோட லீலைகளா இதுல காட்டியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा माता जी। जानकी प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा प्रभु जी। ஜானகிராமன் பிரபுஜி இன்னைக்கு ஃபுல்லா நீங்க தான் படிக்க போறீங்க ஒவ்வொரு ஸ்லோகமும். ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मन षष्ठानि इन्द्रियाणि प्रकृति सदानि पश्यति. हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். அப்படின்னா என்ன? பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஜடசக்தி தான் நம்ம எல்லாம். அவரோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜீவராசிகள்லாம் என்னன்னா சனாதன, அதாவது நித்தியமானது, அதாவது என்னைக்கும் வழிபட்டுறது. பகவானை போலவே நாமளும் வந்து என்ன செய்யறோம்? நித்தியமான அம்சங்கள் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. பகவான்கிட்ட வந்து எண்ணற்ற உருவங்கள்லாம் விரிவங்கள்லாம் வெளியில வந்தது இல்லையா? நம்ம வந்து பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து பலராமர், அப்புறம் மகாவிஷ்ணு வந்தாரு, அப்புறம் கர்ப்போதய விஷ்ணு வந்தாரு, அப்புறம் சீரோதய விஷ்ணு வந்தாருன்னு நம்ம படிச்சோம். அது எல்லாம் அந்த தத்துவங்கள்லாம் என்ன அப்படின்னா இது விஷ்ணு தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது அந்த தத்துவங்கள். அப்புறம் பகவான்கிட்ட இருந்து பிரஜாபதிகள்லாம், பிரம்மால இருந்து என்ன வந்தாங்க? பிரஜாபதிகள்லாம் வந்தாங்க. அப்புறம் நம்ம உயிர்வாழிகள்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து ஜீவ தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஜீவ தத்துவங்கள்லாம் எப்படின்னா பின்ன அம்சம், அதாவது பகவானோட ஒரு பின்ன அம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து வெளியில வந்ததுனால, அவரோட குணங்கள்லாம் நமக்கு இருக்கிறதுனால நம்ம பின்ன அம்சங்கள் அப்படின்னு சொல்லப்படுறோம். நாம என்ன செய்யறோம்? இந்த குணங்களோட 5 புலன்களோட கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். இங்க வந்து உலகத்துல பிறந்ததுனால இந்த குணங்கள்ல மாற்றுறதுனால நம்ம என்ன செய்யறோம்? மனம் உட்பட 5 புலன்கள், நம்ம 5 புலன்கள் தெரியும். மனம் உட்பட 6 புலன்களோட நம்ம என்ன செய்யறோம்? ரொம்பவும் இந்த உலகத்துல வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது தான் இதுல வந்து. இதை வந்து வேதங்களை படிச்சவங்களால உணர முடியும். இதை நம்ம வந்து இங்க பிறந்திருக்கிறது வந்து எதனால அப்படிங்கிறத அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? இத வந்து இதுல இருந்து விடுபடுறதுக்கான வழியை அவங்க உணருவாங்க. இப்ப நம்ம பகவானோட ஒரு தங்க சுரங்கம்னு வச்சுங்க, நாம அதுல இருந்து வந்து ஒரு துளி பாற்று தங்க துகள் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. இத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட இயற்கையான இது எது அப்படின்னா, நம்ம வாழ வேண்டிய இடம் எது அப்படின்னா பகவானோட அந்த உலகம் தான் நம்ம வாழ வேண்டிய உலகம். அதை தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्ण माता जी। शरीरम यत् अवनाप्नोति यत् शाप युक्त रामधीश्वरः किरुहित वैदानि संयादि वायुर कंदान इवाशयात. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான் அப்படின்னு இதுல கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து இப்ப ஒரு காத்தடிக்குதுன்னா அது ஒரு பூந்தோட்டம் வழியா வெளியில வந்ததுன்னு வச்சுங்க, பூ வாசனை அடிக்கும். அதே மாதிரி வேற ஒரு துர்நாற்றம் அடிக்கிற இடத்துல இருந்து காற்று வந்ததுன்னா நமக்கு என்ன செய்யும்? அங்க ஏதாவது ஒரு பிராணி இறந்து கிடந்ததுன்னா அந்த இடத்துல இருந்து வர்ற காற்று எப்படி செய்யணும்னா நமக்கு வந்து துர்நாற்றம் அடிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? மூக்க பத்திக்குவோம். அதே மாதிரி அந்த காற்று வந்து இயற்கையா அதுக்கு வந்து ஒரு நறுமணம், அதுக்கு இயற்கையா ஒரு மனம் இல்லை. ஆனா அது என்ன செய்யுது? அங்க எந்த இடத்துல இருந்து வருதோ அந்த இடத்துல உள்ள அந்த மனத்தை வந்து தாங்கிட்டு வருது. அது மாதிரிதான் நம்மளோட உயிர்வாழி என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம உயிர்வாழி வந்து ரொம்ப தூய்மையானது. அதனால் அந்த தூய்மையான உயிர்வாழி இங்க வந்து உலகத்துல என்ன செய்யுது? பலவிதமான செயல்கள் இங்க வந்து புரியுது. உடலில இருந்து நம்ம மரணம் அடைஞ்சு இன்னொரு உடலுக்கு அந்த உயிர்வாழி மாறும்போது அது என்ன செய்யுது? இந்த உடல்ல நம்ம இருக்கும்போது என்னென்ன நம்ம செய்கிறோம், நம்மளோட செயல்கள்லாம் எப்படிப்பட்டதா இருக்கு, அது நல்ல செயலா கெட்ட செயலா, அந்த செயல்களை பொறுத்து அந்த உணர்வுகள் எல்லாம் என்ன செய்யுது?
அது வந்து பேக்கப் பண்ணிட்டு அடுத்த உடலுக்கு போகுது. போகும்போது சும்மா போகல. நம்மளோட செயல்களோட அந்த கர்மத்தையும், நம்மளோட மனசுல இருக்க அந்த எண்ணங்களையும் தாங்கிட்டு இன்னொரு உடல போய் எடுக்குது. அதனால இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். இப்ப வந்து இது இந்த ஒரு நம்ம என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஒவ்வொரு உடலா மாறி மாறி நம்ம என்ன பண்றோம்? பிறவி பிறவி எடுக்கிறோம். அத வந்து தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு சும்மா போகல. நம்ம செஞ்ச வினைகளை எல்லாம் கர்ம வினைகள் எல்லாம் தாங்கிட்டு போறதுனால, அதுக்கேற்ற ஒரு உடலே அதுக்கு கிடைக்குது. இப்போ வந்து நம்ம இப்ப ஜடபரதர் கதை நம்ம ஏற்கனவே படிச்சோம். அவர் என்ன செய்றாரு? அந்த முதல் உலகத்துல முதல் பிறவியில வந்து மான நினைச்சுட்டு உயிரை விட்டதுனால அவருக்கு மான் பிறவி அடுத்த பிறவி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த கதையில படிச்சோம். அது மாதிரிதான் நாமளும் என்ன செய்வோம்? நம்ம எதன் மேல வந்து விருப்பு வெறுப்பு வைக்கிறோமோ, இப்ப நம்ம வீட்டுல இருக்க செல்ல பிராணி, பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்றோமே, அது மேலலாம் நம்ம விருப்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதே யோசனை பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன செய்வோம்? நம்ம அடுத்த பிறவில அந்த பிறவியா நம்ம பிறக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது நாயோ, பூனையோ ஏதோ ஒண்ணு. அது மாதிரி வந்து நம்மளோட எண்ணங்கள் எதுல வைக்கணும்? பகவான் மேல வச்சுட்டோம்னா, பகவானோட உலகத்துக்கு போகலாம் இல்லையா? அததான் வந்து இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட இந்த உடல் தான் அடுத்த பிறவிக்கான பின்னணியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। शरत्रम शश्यु स्पर्शनम स रसनम क्राणम एव स अधिष्ठाय मनुष्यायम விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடு, புலன் ஆகியவற்றை அடைகிறான். முதல் ஸ்லோகத்துல படிச்சதுதான் இதுலயும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நமக்கு வந்து அடுத்த பிறவில என்ன ஒரு உடல் கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த நம்மளோட மனசை மையமா வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்னா, செய்த கர்மங்களுக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு என்ன பண்ணுது? கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாமே கிடைக்குது. அப்படின்னா என்ன? நம்ம இந்த கண்ணுக்கு மூக்கு சரி, இல்ல ஒரு மிருகத்தோட உடல்ல இருக்க அந்த கண்ணு, காது, மூக்கா கூட இருக்கலாம். அது மாதிரி வந்து என்ன செய்யுது? கிடைக்குது. உயிர் வாழியை வந்து உள்ளபடியே நம்ம அந்த ஆத்மா என்ன ஆகுதுன்னா, ஒரு தூய்மையான நிலை, நீரை போல தூய்மையானது. நீங்க பாத்தீங்க தண்ணிக்கு ஆனா அது வந்து ஒரு நம்ம என்ன பண்ணுவோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேக்குதா? கேக்குது மாதாஜி. எஸ் மாதாஜி. சரியா போச்சு. ஹரே கிருஷ்ணா. அந்த தண்ணிய வந்து நம்ம ஒரு சின்ன பாட்டில் எடுப்போம். அந்த பாட்டில்ல வந்து ஒரு ரெட் கலரை வந்து நம்ம ஊட்டோம்னா அந்த தண்ணி என்ன ஆகும்? சிவப்பு கலர் தண்ணி நமக்கு பார்ப்போம். அதுலயே ஒரு பச்சை கலரை மிக்ஸ் பண்ணணும்னா பச்சை கலரா மாறும். நம்ம வந்து எந்த கலரை நம்ம அந்த தண்ணியில வந்து கலக்குறோமோ அந்த கலர்ல தண்ணியோட வடிவம் நம்ம பார்ப்போம் இல்லையா? ஆனா அதோட உண்மையான நிறம் என்ன? ஸ்படிகம் மாதிரி தூய்மையா இருக்கிற அந்த நிறம் தான். ஆனா நம்ம கலக்கிறதுனால அது வந்து கலர் தண்ணியா மாறுது. அது மாதிரிதான் நம்மளோட உயிர்வாழி எப்படின்னா தூய்மையானது. அதுல வந்து நம்ம என்ன பண்றோம்? நம்மளோட பாவ காரியங்கள், புண்ணிய காரியங்கள் எல்லாம் வந்து இதுல வந்து கலக்குறோம். நம்ம செய்யறோம். அந்த செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு அடுத்த பிறவி எப்படி கிடைக்குது? நம்ம செயல்கள் தகுந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு செயல் செஞ்சாலும் தேவ உடல் கிடைக்கும். இல்ல ஒரு நார்மலா ஒரு மனிதனுக்கான செயல்கள் நம்ம புரிஞ்சோம்னா மனித உடல் கிடைக்கும். இல்ல மிருகங்கள் மாதிரி நம்ம நாய் மாதிரியோ இல்ல பன்னி மாதிரியோ பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு தகுந்த உடல் கிடைக்குது. நாய் மாதிரி பிறந்தா என்ன செய்யணும்? நம்ம குலைச்சிட்டு இருக்கணும். பன்னி மாதிரி பிறந்தா என்ன செய்யணும்? மலத்தை தான் சாப்பிடணும். ஏன்னா அந்த பிறவிக்கு அதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாம் எதனால வருது? நம்மளோட செயல்கள் மூலம். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். இதை அனுபவிக்கிறது வந்து அந்த பிறவியில என்ன உடல் கிடைக்குதோ அதை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு இது மூலமா தெரியுது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உதக்ராமந்தம் சதிதம் வாவி விஜானம் வா குணான்விதம் விமூடா நானு பஷ்யந்தி ஞான சசுஷா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. அதுக்குதான் வந்து இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஞான சக்ஷுஷா. ஞான சக்ஷுஷான்னா
ஞான கண்கள். அந்த ஞான பார்வை இல்லாதவங்க என்ன செய்யறாங்க, இந்த உடல் வந்து நம்ம இந்த உடலை விட்டு நம்ம எப்பாடி கைவிடுறோம், நம்ம அடுத்த உடல் நமக்கு எவ்வாறு கிடைக்குது, இது எல்லாமே வந்து என்ன செய்யறாங்க, புரிஞ்சுக்கல. அவங்க அறியாமையில இருக்கிறதுனால அவங்களால புரியல. ஆனா அறிவு உள்ளவங்க என்ன செய்வாங்க, அதை வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த செயல்களை அவங்க செய்வாங்க. புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஞான கண்களை கொண்டு என்ன செய்வாங்க, இப்போ நீங்க ஒருத்தர் கார்ல வந்து மெக்கானிக் மாதிரி வேலை செய்யறாரு. இப்ப உங்களையே நீ கொண்டு போய் அந்த கார் கிட்ட நிறுத்தினா அதுல என்னன்னு நமக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அது வந்து எதனால அந்த கார் ரிப்பேர் ஆகி நிக்குதுங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அவர் ஒரு மெக்கானிக் மூலமா தெரியும். அது மாதிரிதான் இந்த ஞானத்தோட கண்கள் யாருக்கு பயிற்சி இருக்குதோ அந்த அறிவுடையவங்கள் யாரோ அவங்க வந்து என்னத்த புரிஞ்சுக்குவாங்க, நம்ம எதுக்காக இந்த உடலை எடுத்திருக்கிறோம், இந்த உடலை விட்டுட்டு நம்ம அடுத்த உடலுக்கு போகணும்னா நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும், பகவான்கிட்ட போகணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால அது வந்து நமக்கெல்லாம் அது தெரியாதனால என்ன செய்யணும், நம்ம வந்து குரு மூலமா அது தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திர ஞானம் இப்ப இந்த கீதை போன்ற நூல்கள் எல்லாம் படிக்கிறதுனால நாம அதை புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஞானங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க, கிருஷ்ண உணர்வுல இருக்கவங்க என்ன செய்யறாங்க, இத வந்து இப்ப இஸ்கான் மூலம் மாதிரி அவங்களெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, பொதுமக்களுக்கு வந்து இந்த அறிவை வந்து விநியோகிக்கிறாங்க. அதை நம்ம எல்லாருமே என்ன செய்யணும், பயன்படுத்திக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. யதந்தோ யோகின சைனம் பஷ்யந்த யாத்மன் யவஸ்திதம் யதந்தோ யக்ருத்தாத்மானோ நயனம் பஷ்யந்த யசோதச. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிச்சிட்டேன் மாதாஜி, படிச்சிட்டேன். 12 படிச்சிட்டீங்களா? யதாதித்ய கதம் தேஜோ படிச்சிட்டேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். யாரால காண முடியும் அப்படின்னு தன்னுணர்வில் நிலை பெற்று, தன்னுணர்வு அல்லது நம்மள உணரணும். அதுக்கு ஒரு என்ன செய்யணும், பகவான உணரணும். நம்ம யாரு, நம்ம எதற்காக பிறந்திருக்கிறோம், நம்மளோட சொரூபம் நிலை என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்மீகவாதிகளால என்ன செய்ய முடியும், இது எல்லாத்தையும் தெளிவா உணர முடியும். வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. மற்றவங்களால அறிவு குன்றியவர்களால என்ன செய்ய முடியும், இதை வந்து உணர முடியாது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றதுன்னு பகவான் சொல்றாரு. இப்ப வந்து இந்த நம்ம உலகம் முழுக்க வந்து என்ன செய்யுது, இருண்ட உலகம் தான் இதை நம்ம சொல்றோம். நம்ம வந்து அந்த சார்ட்ல பார்க்கும்போதே தெரியுது. இதுக்கு வந்து என்ன செய்யுது, சூரியனோட ஒளி நமக்கு இருந்தாதான் பகல்ல வந்து நமக்கு வெளிச்சம் கிடைக்குது. இரவுல வந்து இந்த சந்திரனோட ஒளி வந்தாதான் நமக்கு வந்து பக்கத்துக்கிட்டேயோ இல்ல நம்ம ஒருத்தர் பக்கத்துல இருக்கோங்கிறதையோ கூட நம்மளால பார்க்க முடியுது. இருட்டா இருந்தா என்ன செய்ய முடியும், பார்க்க முடியாது. அந்த பிரகாசம் என்கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு பகவான் சொல்றாரு. சந்திரன் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடம் இருந்தே வருகின்றன அப்படின்னு பகவான் இது மூலமா சொல்றாரு. வந்து இதுல இருந்து என்ன தெரியுது, இதெல்லாம் யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அந்த தன்னுணர்வு நிலை பெற்றவர்களாலதான் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த காலத்துல கூட நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு போலி சாமியார் எல்லாம் வராங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து உண்மையை கண்டவங்க இல்ல. நாம வந்து யார் உண்மையான ஆன்மீக குரு அப்படிங்கிறத முதல்ல நாம வந்து தெளிவா நம்ம அதை வந்து புரிஞ்சு கண்டுபிடிச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. தாம் ஆவிஷ்ய சா பூதானி தாராயாம் யகம் ஓஜச உஷ்ணாமி சௌஷதி சர்வஹ சோமே உத்வா ரசாத்மகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். வந்து அவர் வந்து ஏகப்பட்ட பிரபஞ்சங்களை வந்து படைச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து மணி மாதிரி முத்து மாதிரி என்ன உருண்டையா என்னது பிரபஞ்சங்கள்லாம் வெளிவரத நம்ம பார்த்தோம். காரணகோதாய் விஷ்ணுகிட்ட இருந்து. அப்படிப்பட்ட ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் அவர் எப்படி நுழைகிறாரு, கர்ப்போதய விஷ்ணுவா வந்து அவர் உள்ள நுழைகிறாரு.
ஒரு கைப்பிடி மண்ணை நம்ம கையில தாங்கிட்டு இருந்தா எப்படி அது பத்திரமா இருக்குமோ அது மாதிரி நம்ம வந்து பகவான் என்ன செய்யறாரு, நம்ம அந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் தாங்கிட்டு இருக்கிறாரு. அந்த கைப்படி மண்ணை கீழே விட்டோம்னா என்ன செய்யும், அது வந்து சிதறி போயிடும். அது மாதிரி என்ன பண்ணுவோம், இந்த உலகம் வந்து சிதறாம அதோட நிலையில அந்த அந்த வட்டத்துக்குள்ள அது வந்து சுத்திட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா பகவான் அப்படின்னு இதுல வந்து அவரே சொல்றாரு. எனது சக்தியால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. ஒவ்வொன்றும் என்ன செய்யுது, ஒன்னோட ஒண்ணு மோதிக்காம அதாவது பாதையில அழகா வந்து நம்மளுது சுத்திட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பகவானால. அப்புறம் நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். இப்ப வந்து சூரிய ஒளி கதிர் எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி சந்திரனோட ஒளியும் வந்து காய்கறிகளுக்கெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா முக்கியமா சொல்லப்படுது. அந்த இரவில் அந்த அந்த சந்திரனோட ஒளி கிடைக்கிறதுனாலதான் அந்த காய்கறிகள் என்னது சுவை சுவை ஏற்படுது. நாம அந்த காய்கறியை நம்ம வந்து சாப்பிடுறதுக்கு பகவான் வந்து இந்த வகையில நமக்கு உதவி பண்றாரு. அந்த மாதிரி சூரிய சந்திரன்களுக்கெல்லாம் அவருதான் ஆதாரம் அப்படிங்கிறது தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணீனாம் தேகம் ஆசிரிதः பிராணாபான சமயாயுக்தः பசாம் எண்ணம் சதுர்விதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றார். 4 விதமான உணவு அப்படின்னா என்னன்னா அருந்தப்படுபவை. அருந்தப்படுவைங்கிறதுக்கு உதாரணமா நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், அதை உதாரணமா சொல்லலாம். மெல்லப்படுபவைங்கிறது திடமான உணவு. உறிஞ்சப்படுபவை அப்படிங்கிறது வந்து என்ன செய்யுது, இளநீர் மாதிரி உள்ள இதெல்லாம் வந்து என்ன செய்யும், உறிஞ்சு குடிப்போம் ஸ்ட்ரா போட்டு. அது மாதிரி நக்கப்படுபவை அது வந்து தேனை உதாரணமா சொல்லலாம். இந்த மாதிரி 4 வகையான உணவுகள் நம்ம வந்து சாப்பிடுறோம். அந்த 4 விதமான உணவையே யார் செரிக்க செய்கிறாரு அப்படின்னா பகவான் தான் அப்படிங்கிறாரு. நமக்குள்ள வந்து ஜீரண நெருப்பா இருந்துகிட்டு இந்த இதுல படத்தில் பாத்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ள வந்து பாருங்க அந்த குடல்ல வந்து ஜீரண நெருப்பு இருக்கு. இங்க இருந்து பிரகாசமா உள்ள அந்த நெருப்பு இல்லைன்னா என்ன செய்யும், செரிக்காது. நமக்கு சாப்பிட்ட உணவு செரிக்கலைன்னா என்ன செய்வோம், அடுத்த வேளை நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி நெருப்பா இருக்கிறது நான் தான். உள் சுவாச காற்றுடனும் வெளி சுவாச காற்றுடனும் இணைந்து வந்து செய்யறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இப்ப வந்து நம்ம இதுல இருந்து என்ன தெரியுது, சுதந்திரமா நம்ம சாப்பிடுறது கூட பகவானோட உதவி தேவைப்படுது. அந்த வகையில கூட உயிர் வாழி என்னன்னா ஒரு சுதந்திரமற்றவன், பகவானுக்கு கட்டுப்பட்டவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நமக்கு உணவையும் கொடுத்து உணவை செரிக்கிறதுக்கான நெருப்பாவும் பகவான் இந்த இடத்துல செயல்படுறாரு அப்படிங்கிறது தான் இதுல சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வஸ்ய சாகம் இறுதி சன்னிவிஷ்டோ மத்த சம்ஸ்ருதிர் ஞானம் அபோஹனம் ச வேதைஷ சர்வை அகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத வேதவித்த ஏவசாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லோருடைய இதயத்திலும் விற்றுள்ளேன். பகவான் எல்லாரோட இதயத்திலும் எப்படி இருக்கிறாரு, பரமாத்மாவா இருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருட இதயத்திலயும் பகவான் படம் காட்டி அவன் என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. இப்ப வந்து நம்ம மறந்துட்டோம், சில நேரத்துல சொல்ல வேலையை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்றோம். இல்ல நமக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்குன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி. அதெல்லாம் யார் கொடுக்குறா அப்படின்னா உள்ள இருக்கிற அந்த பரமாத்மா தான் நமக்கு என்ன செய்யறாரு, மறதியும் கொடுக்குறாரு, ஞாபக சக்தியும் அவரே கொடுக்குறாரு. எது எந்த நேரத்துக்கு தேவைங்கிறது அவரே கொடுக்குறாரு. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நான். இந்த வேதங்களோட மூல பிரம்மம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா பகவான் தான். அந்த வேதங்களால எதுக்காக வேதங்களை படிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரியுது. வேதங்களை கற்கிறதோட நோக்கம் எதுன்னா பகவானை வந்து புரிஞ்சுக்கிறது தான். அவரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வேத கல்வி இருக்கு அப்படின்னு. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. வேதாந்தத்தை தொகுத்தவர் யாரு, வியாச பகவான். அவரு யாருன்னா இவரோட ஒரு இன்கார்னேஷன், பகவான் கிருஷ்ணரோட இன்கார்னேஷன் தான் சொல்லப்படுது. அப்படிங்கும் போது அவர் தான் வந்து வேதங்களை தொகுத்தாரு. நமக்கு வந்து இந்த ஜட உலகத்துல துவாபர யுகத்துல பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த கலியுகம் தொடங்குறதுக்கு முன்னாடி தன்னோட சொந்த கிரகம், தன்னோட சொந்த உலகமான கோலோகத்துக்கு கிளம்பி போயிடுறாரு இல்லையா. அப்ப போனதுக்கு அப்புறம் இந்த கலியுக மக்கள் வந்து என்ன செய்வாங்க,
பகவானும் இல்ல, தர்மமும் போயிடுது அவரோட. அது வந்து பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் அழகா கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணே ஸ்வேதாமோ பகதே தர்ம ஞானாதி விசக கலௌ நஷ்ட திருஷாமேஷ புராணோர் கோதுனோதிதக. அந்த பகவான் துவாபர யுகத்துக்கு போகும்போது என்ன செஞ்சாரு, கூடவே தர்மங்களையும் ஞானத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டாராம். அந்த மாதிரி போனதுனால இந்த கலியுகத்துல நம்ம என்ன செய்யணும், இருள் அடைஞ்ச இந்த கலியுகத்துல இருக்கிற மக்கள் வந்து என்ன செய்யணும், கஷ்டப்படுவாங்களே, அதுக்காக வந்து பாகவதம் அப்போ வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பாகவதம் எதுக்காக தோன்றுச்சுன்னா, இந்த அறியாமைங்கிற இருட்டுல விளக்கறதுக்கான அறிவு ஒளியா அந்த பாகவதம் தோன்றுச்சு. அந்த பாகவதத்தை தொகுத்தவர் யாரு அப்படின்னா வியாச பகவான். வேதங்களை தொகுத்தவர் வியாச பகவான். அது எல்லாம் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணரோட இன்னொரு விரிவங்கமா அவதாரமா வந்தவரு. வேதங்களை அறிபவனும் நானே. வேதங்களே நம்ம வந்து என்ன செய்யுது, பகவான் வந்து புகழ்ந்து பாடுது. வேதங்களை அறிபவரும் அவர்தான். இந்த மாதிரி நமக்கு என்ன செய்யறாரு, பகவான் வந்து வேத ரூபத்திலயும் இருக்கிறாரு, வேதத்தை தொகுத்த ரூபத்திலயும் இருக்கிறாரு, வேதங்கள் சொல்லக்கூடிய கருத்தாவும் அவர் இருக்கிறாரு, வேதங்களோட இலக்காவும் அவராகவே இருக்கிறாரு. அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு எந்தெந்த வகையில எல்லாம் நமக்கு வந்து பகவான் உதவி செய்யறாரு. அவர் வந்து ஒரு கருணை கடலா இருக்கிறாரு. உணவும் தர்றாரு, அது செரிக்க ஜீரண நெருப்பாவும் வர்றாரு, நம்ம மனசுல வந்து பரமாத்மாவாவும் இருக்கிறாரு, நம்ம செய்யற செயல்களுக்கெல்லாம் சாட்சியாவும் இருக்கிறாரு, செய்யக்கூடிய செயல்களுக்கு அனுமதி தர்றவராகவும் அவரே இருக்கிறாரு. அப்புறம் வேதங்கள் வடிவுல ஞானத்தையும் வழங்குறாரு. அப்படிப்பட்ட பகவானை வந்து நம்ம என்ன செய்யணும், வந்தனை பண்ணணும். நம்மளோட கடமை என்னன்னா அவரை வணங்கணும் அப்படிங்கிறது இது மூலமா சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्ण। द्वाव इमौ पुरुषौ लोके शरशास्त्र एव स शरसर्वाणि भूतानि कूटस्थितो अक्षर उच्यते। उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत् युधाङ्कृतः यो लोकत्रयम् आविश्य प्रवर्त्यव्यय ईश्वरः। ஹரே கிருஷ்ணா. ஏன் வேத ஞானத்தை நமக்கு வழங்கினாரு பகவான்? வேத சடங்குகள் எல்லாம் நம்ம செய்யறதுனாலையும், வேத தத்துவங்களை வந்து நம்ம விவாதம் பண்றதுனாலையும், பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுறதுனாலையும், நம்ம என்ன அது வேதங்களோட குறிக்கோள் என்னவோ, பகவான் கிருஷ்ணரை எது புரிஞ்சுக்கிறதுக்கு அது எந்த வகையில உதவுதோ அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், பகவானுக்கும் நமக்கு உள்ள சம்பந்தத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி வேதங்களை பத்தி நம்ம இதுவரை படிச்சோம். இதுல என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். தவறக்கூடியவர்கள்னா யாரு அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல 84 லட்சம் வகையான உயிர்வாழிகள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, பகவானோட நித்தியமான அம்சங்கள்னும் நம்ம படிச்சோம். ஆனா அவங்க வந்து இந்த ஜட உலகத்துல இந்த முக்குணங்கள்ல வரும்போது என்ன ஆயிடுறாங்க, அவங்கள வந்து ஜீவபூதா அப்படின்னு அவங்கள வந்து அழைக்கிறாங்க. இவங்கதான் வந்து தவறக்கூடியவர்கள். தவறக்கூடியவர்கள்லாம் பிறப்பு இறப்பு மாறி மாறி அழிவு மாற்றங்களை உடையவங்க, மாற்றங்கள் கொண்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். நம்ம வந்து என்ன செய்யறோம், இவங்களுக்கு வந்து மாற்றங்கள்லாம் ஏற்படுது. நமக்கு ஒரு 6 வகையான மாற்றங்கள் நம்ம ஏற்படுதுன்னு நம்ம பார்த்தோம். நம்ம உடலுக்கு வந்து என்ன செய்யுது, ஃபர்ஸ்ட் பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் ஒரு காலம் வாழறோம், அப்புறம் வந்து என்ன செய்யறோம், நம்மள்ட்ட இருந்து உற்பத்தி பண்றோம் அடுத்த ஜென்மத்தை, அப்புறம் வந்து தேய்தல், அப்புறம் மறைதல். இந்த மாதிரி ஒரு 6 வகையான மாற்றங்கள் வந்து நமக்கு ஏற்படுது இல்லையா? அது எல்லாம் வந்து யாரு அப்படின்னா இந்த தவறக்கூடிய க்ஷர என்று சொல்லக்கூடிய நம்ம இந்த ஜீவ பூதாவுன்னு சொல்லப்படுகிற நம்ம உயிர்வாழிகளுக்கு இருக்குது. ஆனா தவறாதவர்கள் அப்படிங்கிறது யாருன்னா, அந்த ஆன்மீக உலகத்துல முக்தி அடைஞ்ச ஆத்மாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து தவறாதவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி என்ன செய்யும், இந்த மாற்றங்கள்லாம் கிடையாது. அவங்களுக்கு இந்த நம்மளோட 6 விதமான மாற்றங்கள் நமக்கு இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி 2 வகையான உயிர்வாழிகளை பத்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கட்டுண்ட உயிர்வாழிகள், இவங்க வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்கள் அப்படின்னு 2 விதமான உயிர்வாழிகளை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். இந்த
தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் இவங்களுக்கு அப்பாற்பட்டு யாரு இருக்கிறா? பகவான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கார், பரமாத்மா இருக்கிறாரு. அவர் வந்து எப்படின்னா அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். நமக்கு தெரிஞ்ச வரையிலும் இந்த 14 உலகத்தை 3ஆ பிரிப்பாங்க. அந்த மாதிரி மேல் உலகம் கீழ் உலகம் அப்படின்னுட்டு அந்த மாதிரி பிரிக்கிறதுல இந்த 3 உலகங்களுக்குள் நுழைந்து இதை காக்குறது யாரு? பகவான் அப்படின்னு இதுல சொல்லப்பட்ட. இவங்க வந்து 2 பேருக்கும் இந்த அக்ஷராவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறாங்க. நித்யோ நித்யானாம் சேதனானாம் அப்படின்னுட்டு உபநிஷத்துல அவரை பத்தி வர்ணனையா விவரிச்சிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஸ்மாத் ஷரம் அதிதோஹம் பஷ்ராத் அபிசோத்தம அதோ அஸ்மி லோகே வேதச பிரதித புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், அப்படின்னா திவ்யமானவன்னா என்ன? அவர் வந்து அசிந்திய சக்தி, அவர்கிட்ட இருக்கிற அளப்பரிய சக்திகள் வந்து யாருக்கிட்டையுமே இல்லை. அவர் வந்து அந்த அளவுக்கு அவர்கிட்ட சக்திகள்லாம் நிறைஞ்சிருக்குது. நானே உத்தமமானவன் அப்படின்னா அவரை விட உத்தமமானவர் யார் இருக்கா? நமக்கு சொல்ல புருஷ உத்தமன். இதுல இந்த இது பேரு சாப்டர் பேரே புருஷோத்தம யோகம் சொல்லப்படுது. புருஷர்களில் உத்தமன் அப்படின்னு. அந்த மாதிரி உத்தமன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். நம்ம வந்து பகவான்கிட்ட இருந்து நம்ம வந்தவங்க, நமக்கு பகவான்கிட்ட இருக்க சக்திகள்லாம் இருக்குது. ஆனா எந்த அளவுக்கு இருக்குது? அவருக்கு வந்து கடல் அளவு சக்தின்னா நம்மள ஒரு டிராப் அளவு சக்தி தான் நம்ம கிட்ட இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சோம். அந்த மாதிரி அவரு வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து நமக்கும் பகவானுக்கும் இடையில எப்போதும் ஒரு ஏற்றத்தாழ்வு உண்டு. அவரு வந்து பகவான், அவரு எஜமானன், நாம வந்து அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டன் நம்மெல்லாம் அப்படிங்கறது வந்து நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப இதுல பாத்தீங்கன்னா இப்ப தேவர்கள் எல்லாமே வந்து என்ன செய்யறாங்க பாருங்க. இங்க சிவபெருமான் இருக்கிறாரு, இங்க வந்து பிரம்மதேவனும் இருப்பாரு, அது இங்க இருந்ததுல காணும். அது மாதிரி இவங்கெல்லாம் தேவர்கள்லாம் என்ன செய்யறாங்க? வந்து வழிபாடு பண்றாங்க. பகவான்கிட்ட வந்து என்ன பண்றாங்க? அவரு ஷீரோகத்தாய் பார்க்கடல்ல இருக்கிறாரு. அவரை நோக்கி என்ன செய்யறாங்க? எல்லாரும் வந்து மண்டியிட்டு அவரை வணங்குறாங்க. அப்படின்னா தேவர்கள் எல்லாம் வணங்கும் போது நாமெல்லாம் அவங்கள விட கீழ்நிலையில இருக்கிறோம். அவங்கள்ட்ட இருக்க பல சக்திகள் வந்து நம்மள்ட்ட துளி கூட கிடையாது. அப்படிப்பட்ட நாம எப்படி வணங்கணும்? நாமளும் அவருக்கு வந்து தொண்டு செய்யணும், பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறது இதுல தெரிஞ்சுக்கணும். இதுவும் அப்படிதான். இங்க வந்து பிரம்மதேவன் இருக்கிறாரு, இங்க தேவர்கள்லாம் இருக்கிறாங்க. இது வந்து பூமாதேவி வந்து வணங்கி கேட்கப்ப அந்த மாதிரி நிலை மனக்கற்பனையில பகவான்கிட்ட வந்து வேண்டாரு. இந்த பூமி பாரத்தை குறைக்கிறதுக்கு எனக்கு வந்து பிறவி எடுத்து அவதாரம் எடுத்து வாங்க அப்படின்னு ஒரு வேண்டது. அந்த பிக்சர் இது. பகவானை இவரும் தியானிக்கிறாரு. இங்க சிவபெருமான் என்ன சொல்றாரு? பார்வதி தாயார்கிட்ட வந்து அவங்க என்ன சொல்றாங்க? நம்ம வந்து நம்ம மகாபாரதத்துல இருந்து நமக்கு கிடைச்சது வந்து 3 அரிய பொக்கிஷம் நமக்கு கிடைச்சிருக்குது. அதுல ஒண்ணு வந்து பகவத்கீதை, இன்னொன்னு வந்து இது விஷ்ணு சகஸ்ரநாமம், அடுத்தது வந்து பீஷ்ம ஸ்துதின்னு ஒண்ணு இருக்குது. இது எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த மகாபாரதங்கிறதுல அந்த ஒரு மாலையில இருந்து கிடைச்ச ஜெம், அதாவது மணி வைடூரியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு அரிதான ஒரு பொக்கிஷமா நமக்கு வந்து வாழ்க்கையில கிடைச்சிருக்குது. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பத்தி தான் பார்வதி தாயார் என்ன செய்யறாங்க? கேக்குறாங்க. சிவபெருமான்கிட்ட வந்து கேக்குறாங்க. ஏதோ வந்து என்ன செய்யறது? விஷ்ணு சகஸ்ரநாமம் 1/2 மணி நேரம் படிக்கணும் அப்படின்னா 1/2 மணி நேரம் ஒருத்தவங்களுக்கு டைம் இல்லைன்னா அவங்க நம்ம என்ன செய்யறது? ஈஸியா மக்கள் வந்து எல்லாருக்கும் நேரம் இல்லாத காரணம் போது என்ன எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் வந்து என்ன சொல்றாரு? அவங்களுக்கு வந்து காதுல ஓதுறாரு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு ஈஸியா வந்து என்ன சொல்றாரு? அந்த பகவானோட அந்த நாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஷார்ட்டா வந்து இதை நீங்க சொன்னா போதும், ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமே படிச்சோமா ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு பகவான் வந்து பார்வதி தாயாருக்கு சொல்றாங்க இல்லையா? அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து பெருமை மிகுந்தது யாரு அப்படின்னா பகவான் விஷ்ணு. அவர் வந்து பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து வந்தவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா.
யோமாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சா சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். இப்ப வந்து பகவான தெரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. நாம மன கற்பனையினாலேயோ நம்ம தத்துவ அறிவினாலேயோ நம்ம அனுமானம் யூகிச்சோ வந்து பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்? கீதை போன்ற புஸ்தகங்கள் எல்லாம் படிக்கணும், அதை பத்திய விஷயங்கள் எல்லாம் கேட்கணும். அப்புறம் வந்து இன்னும் என்னன்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வந்து நம்ம வந்து பிறவி எடுத்து நம்ம கடைசியா என்ன செய்வோம்? இறுதியில பகவான் கிருஷ்ணா தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு நம்ம வந்து அந்த கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட என்ன பண்ணுவோம்? சரணடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவ்வளவுலையும் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்காம அவர்கிட்ட நம்ம சரணடைய மறுத்தோம்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த பிறவியெல்லாம் நம்ம இத்தனை பிறவி எடுத்ததே வேஸ்ட் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால பகவானை நம்ம பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சமாச்சும் நம்ம பகவான்கிட்ட பக்தி தொண்டு செய்யணும். எனவே பரதனின் மைந்தனே அவனை எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். யாரு? இவங்க இந்த மாதிரி பகவான் தான் பல பிறவிகளுக்கு பிறகு வாசுதேவம் சர்வமிதி அப்படின்னு ஒரு பகுனாம் ஜன்மனாமந்தே பிரபத்தியந்தேன்னு வரும். மாம் ஏவ பிரபத்தியந்தே வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. பற்பல பிறவிகளுக்கு பின்னர் தான் அவர் என்ன செய்யறாங்க? ஒரு மகாத்மா என்ன பண்றாங்க? பகவான் முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க? வாசுதேவம் சர்வமிதி அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க வர்றாங்க. அப்படிப்பட்டவன் தான் வந்து என்ன செய்யறான்? உண்மையிலேயே வந்து என்னோட பக்தி தொண்டுல ஈடுபடுறான் அப்படின்னு பகவானே வந்து இந்த கீதையில சொல்லி இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது குய்யதமும் சாஸ்திரம் இதம் உத்தமும் மயானக ஏதத் புத்வா புத்திமான் சியாத் கிருதஸ்ய பாரதா. இந்த கடைசியில படிக்க வேண்டியது படிச்சிடுறேன் மாதாஜி. கடைசியில படிக்க வேண்டியது படிச்சிடுறேன். ஓம் சத் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகே நாம பஞ்ச தசோத்தியாய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. அதாவது இப்ப இதுல வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க? வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே அப்படின்னு பகவான் வந்து சொல்றாங்க. இங்க கான்பிடென்ஷியல் அப்படின்னு போட்டுட்டாங்க இந்த இதுக்கு. அந்த மாதிரி ஒரு ரகசியம், அதாவது இந்த பௌதிக உலகத்தோட பற்ற அறுத்து நம்ம பகவான்கிட்ட போறது எப்படி அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை இதுல பகவான் சொல்லி இருக்கிறாரு. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பகவானால இப்ப இது சொல்லப்பட்டது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். இதை வந்து நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அதை புரிஞ்சுக்கிட்டா என்ன செய்யும் அப்படின்னா நாம வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுவோம். இந்த ஜட இயற்கையில இருந்து விடுபடுவோம். பக்தி தொண்டும் பகவானும் வேற வேற இல்லை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டும் சாட்சாத் ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானோட ரூபம், குணம், லீலை, நாமம் எப்படி பகவான்கிட்ட இருந்து வேறுபடலையோ அதே போல இந்த பக்தி தொண்டும் பகவானும் வேற வேற இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து பகவான் வந்து சூரியனுக்கு ஒப்பா சொல்லப்படுறாரு. நம்மள்கிட்ட வந்து இருக்கிற அறியாமை எதுல சொல்லியிருக்கு? இருளா சொல்லியிருக்கு. இருட்டும் வெளிச்சமும் ஒரே இடத்துல இருக்குமான்னா இருக்காது. அதனால பகவான் இருக்கிற இடத்துல வந்து இந்த அறியாமை இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்? இந்த பகவானை வணங்குறதுக்கான என்னென்ன வழிகளோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணோம்? ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுக்காதவங்க பெரிய ஒரு அறிஞனா இந்த உலகத்துல பெரிய பேரறிவாளனா விஞ்ஞானியா தத்துவ ஞானியா கூட இருக்கலாம். ஆனா அவங்க எல்லாம் உண்மையான ஞானத்துல வந்தவங்க இல்ல அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. யார் ஒருத்தவங்க வந்து கிருஷ்ணா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் வந்து ஞானி, ஞானமுடையவன். அவன் தான் வந்து பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்? பாவங்களை விளக்குறதுக்கு பக்தி தொண்டு நமக்கு துணை புரியும். இதுக்கு தடையா இதுக்கு தடையா இருக்கிறது எது அப்படின்னு கேட்டா நம்மளோட இதய பலகீனம், நம்மளோட மனசுல இருக்க ஒரு சின்ன பலகீனம். எந்த பலகீனம்? இந்த உலகத்தை நம்ம ஆளணும், இந்த உலகத்துல இருக்க ஒரு ஆசை, இந்த உலகத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் டிசையர் ட்ரீ அப்படின்னுட்டு. இந்த உலகம்
அதுல இருந்து நம்ம வெளியே வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? நம்மளோட அல்டிமேட் கோலான அந்த பகவானை எட்டி பிடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா முதல்ல நம்மள்கிட்ட இருக்க ஆசைய பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதத்தை கொண்டு அதுல வெட்டி சாய்க்கணும். இப்ப வந்து 2 விதமான வழி இங்க சொல்லியிருக்கு. ஒண்ணு வந்து பற்றோட இருக்கணும், ஒண்ணு பற்றற்று இருக்கணும். அந்த பற்று ஒரே நேரத்துல பற்றாவும் இருக்கணும், பற்றற்று இருக்கணும். முரண்பாடா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். பற்று அப்படிங்கிறது பகவான் மேல வைக்கணும், பற்றின்மைங்கிறது இந்த ஜட உலகத்துல வைக்கணும். இதுதான் வந்து இந்த சூட்சுமத்தை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ நம்ம ஈஸியா வந்து என்ன செய்யலாம், பகவானை அட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர் மூலமா நாம புரிஞ்சுக்கக்கூடியது. இதோட இன்னைக்கு இந்த செஷன் முடியுது. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपादा की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. Hare Krishna devotees.